இன்றைக்கி ஈவினிங் கௌரேஷ் குட்டிக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பிஸ்கட் தான் கொடுத்தேன். ஒரு பவுலில் குட்டி குட்டியாக வந்து உடச்சி போட்டு கொடுத்தேன். முன்னாடிலாம் இந்த மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவன் சாப்பிடவே மாட்டான். எடுத்து கொட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான், சாப்பிட மாட்டான் ஒழுங்காக உட்காந்து. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா கௌரேஷ் குட்டிக்கு 1 year 4 month நடந்துகிட்ருக்கு. இப்போலாம் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு குட்டி பவுல்லலாம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஒழுங்காக உட்காந்து சாப்பிட்றான். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தால் எந்த மாதிரி ஸ்நாக்ஸ் உங்கள் குட்டீஸ்க்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.